ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பத் சமையல். இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரை எப்படி பண்ணுறது, காலிஃப்ளவர் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த சின்ன சைஸ் காலிஃப்ளவர் எடுத்துருக்குறேன். ஸோ இதில் இது எல்லாத்தையும் நம்ம முதல்ல கட் பண்ணி எடுத்துக்குவோம். போல் எடுத்துகிட்டு நம்ம அந்த வெறும் இந்த பூ இருக்கு இல்லையா, அதை மட்டும் நம்ம ஓரளவு மீடியம் சைஸ்க்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். போல் எடுத்துகிட்டு இருக்கிறப்பவே இங்கே புழு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதில் புழு இருக்கும். அதனால் நம்ம இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம வெந்நீரில் போட்டு எடுக்க போகிறோம். அந்த பூ இருக்குது இல்லையா மேலே, அதுக்கு அந்த இடையில நமக்கு கேப் இருக்கக்கூடாது. ஸோ அதுபோல் கேப் இல்லாமல் நல்லா கட்டியாக நெருக்கமாக இருக்கிற அந்த மாதிரி பூ வாங்கணும். ஸோ இந்த மாதிரி பாத்திரத்தில் நம்ம கொஞ்சம் தண்ணி எடுத்து அதை கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் சூடு ஏறினதும் நம்ம இந்த காலிஃப்ளவர் கட் பண்ணி வச்சுருக்கிறதுலாம் அதில் போடலாம். இப்போ இதை நான் இதில் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன், லேசாக மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா கொஞ்சம் சூடு ஏறிடுச்சு. நம்ம இப்போ இதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை நம்ம வேக வைக்கிறதுக்காக போடலை. கொஞ்சம் அந்த சூடு தண்ணியில் உள்ளுக்குள்ளே ஏதாவது புழு இருந்ததுன்னா அது வெளியில் வந்துடும். அதுக்காக தான் நம்ம மஞ்சள் தூளும் போட்டிருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம ஆஃப் பண்ணி அப்படியே கொஞ்சம் நேரம் வைக்கலாம். ஸோ அந்த சூட்டிலே தன்னால் உள்ளே இருக்கிறதெல்லாம் அப்படியே புழு ஏதாவது இருந்ததுன்னா அது வெளியில் செத்துரும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி சூடு தண்ணியில் இதை போடுறோமே தவிர வேக வைக்கிறதுக்காக இல்லை. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணி அப்படியே இப்போ நல்லா தண்ணி சூடாக இருக்குது. ஸோ அந்த சூடு தண்ணியிலே இருக்கட்டும். இப்படி ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கிறேன், 1 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் சோள மாவு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு காலிஃப்ளவர் ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சாலே அது போதும். நம்ம இப்போ இதை எடுத்து வடிகட்டி அந்த மாவு கூட போட்டு பிசைக்கலாம். அந்த காலிஃப்ளவரை இதில் எடுத்து போட்டுக்கலாம். ஏதாவது புளி ஏதாவது இருக்குதான்னு பார்த்துட்டு போடணும். அதுக்கு தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். இப்போ இதை நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் பிசைஞ்சிக்கிறேன். ஸோ மசாலாவோட ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறிடுச்சு. இது போதும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ எண்ணெய் காஞ்சதும் நம்ம இதை போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். போட்டுக்கலாம். ரொம்பவும் ஹை ஃப்ளேம் வேண்டாம், ரொம்பவும் ஸ்லோவாக வேணாம். கொஞ்சம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்படி வேகட்டும். காலிஃப்ளவர் நல்லா வெந்துடுச்சு. நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீதி இருக்கிறதே அதே போல் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் லோ ஃப்ளேம் தான் வச்சுருக்கேன். ஏன்னா நமக்கு இப்போ நல்ல எண்ணெய் சூடாக இருக்குது. ஸோ ரொம்ப நேரமும் நம்ம போட வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால நம்ம கொஞ்சம் லோ ஃப்ளேமே வச்சுக்கலாம்.
பாருங்கள், சூப்பரான காலிஃப்ளவர் ஃப்ரை செஞ்சு முடிச்சிட்டோம். காலிஃப்ளவர் வறுவல் எவ்வளோ நல்லா இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது, நல்ல முறுமுறுப்பாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், தனியாகவே ஈவினிங் ஸ்நாக் மாதிரி கூட நீங்கள் இதை சாப்பிட்லாம், நல்லாயிருக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.